ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து என்னோட ஹேண்ட் டைம் பேர்டோட அப்டேட்டட் வீடியோ. நான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவிலே சொல்லியிருந்தேன், அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பழைய வீடியோ எல்லாத்தையும் கொலாஜ் பண்ணி மொத்தமாக அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ கூட சுத்தமாக வேலை செய்யவே விட மாட்டிருக்கு. இந்த மாதிரி கைக்குள்ளே வந்து விளையாண்டுட்டே இருக்குது. ஈவன் அது வயிறு ஃபுல்லானா கூட அந்த மாதிரி தான் பண்ணுது. ஏன்னா அது கூட ப்ளே பண்ணணும்னு அது ஆசைப்படுது. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் 53 டேஸ் ஆச்சு. இது வந்து அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் கேஜ் எல்லாமே வாங்கிட்டேன். அது எல்லாமே காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தீனி வச்சோன்னா அந்த மாதிரி கேஜ் உள்ளே போய் தூங்க ஆரம்பிச்சிருது சில டைமு. ஸோ இதுதான் அந்த கேஜு. இது வந்து 1க்கு 1.25 அதோட சைஸு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 270. இதை விட கம்மியாக எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக இது கொளத்தூரில் கிடச்சிது. நான் நிறைய கடை விசாரித்து தான் வாங்கினேன். 270. அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு எல்லோ கலர் தெரியுதுல்ல பேரு, அதுவும் வாங்கியிருக்கேன். அது வந்து பல்லாவரம் சந்தையில் வாங்கினது. அதோட ரேட்டு 180. அது ரெட் ஐ. ஸோ ஓகே, இந்த கேஜ் மாட்டுறதுக்கு எதுக்கு நான் இப்படி வாலில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், பேப்பர் வச்சுருக்கேன்னு பார்த்திங்கன்னா, அது டஸ்ட் ஆகாமல் இருக்க, வால் வந்து அழுக்காகாமல் இருக்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ஆணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சின்னதாகவே அடிச்சுக்கலாம். என்கிட்ட இது தான் இருந்தது, அதனால் அடிச்சுட்டு அதை சுற்றி எறும்பு சாக் பீஸ் வச்சு கோடு போட்டிருக்கேன், எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், இதில் தெரியுதான்னு தெரில, லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் வேறு என்னென்னா, அந்த உள்ள அந்த எல்லோ கலர் ரிங் இருக்குல்ல, அது ஒன்று வாங்கினேன். அது 270 ருபீஸு. சாரி, நாட் 270, கேஜ் தான் 270. அதோட ரேட்டு 20 ருபீஸு. இது வந்து ஃபஸ்ட் டைம் அந்த அபு வந்து கூண்டுக்குள்ளே விடும்போது விட்ட உடனேவே அது வந்து அந்த ஸ்டிக்கில் போய் ஏறிச்சு. ஆக்சுவலாக ஸ்டிக் நான் ரொம்ப டவுனாக வச்சுருக்கேன், ஏன்னா அதுக்கு அவ்வளோ தூரம் பறந்து ஏற தெரியாதுங்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து நல்லா ஏறுது, நல்லா பறக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்டில் ஃபிஷ் போன் அது ஒன்று வாங்கினேன். அதுவும் 20 ருபீஸ் தான். கட்டில் ஃபிஷ் போன் வாங்கினேன். அந்த ஃபிஷ் போன் ஸ்டாண்டு இது ஆக்சுவலாக அந்த எல்லோ கலரு. இதெல்லாம் இப்போவே தேவையில்லை, ப்ரீடிங் டைமில் தான் மாட்டணும். சரி, நம்ம போகிறதோட எல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு இதுவும் சேர்த்து வாங்கிட்டேன். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இதில் எப்படி மாட்டணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தெரியலன்னா இதில் பாருங்கள், அதோ இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்ல. இந்த ஃபிஷ் போன் வந்து ஆக்சுவலாக ஒரு பாக்கெட் 50 ருபீஸு. நான் ஒரே ஒரு பீஸ் கேட்டதுனால 10 ருபீஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி மாட்டிட்டு அதில் கிளாம்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே கூண்டுக்குள்ளே வச்சு மாட்டிட வேண்டியதான். இருங்க காமிக்கிறேன். ஸ்டிக் பண்ணதுக்கப்புறம் கூண்டுள்ள அந்த மாதிரி மாட்டிட்டிங்கன்னா போதும். அந்த ஃபிஷ் போனில் வச்சிட்டிங்கன்னா அதுங்க சாப்பிட்டுக்கும், வேஸ்ட் ஆகாது. அதுதான் அதோட மெயின் ரீசன். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா வந்து ப்ரீடிங் பாக்ஸு. இது ஆக்சுவலாக மார்க்கெட் ரேட் 150. நான் வந்து பல்லாவரம் சந்தையில் வாங்கினேன். அவங்க வந்து 120க்கு கொடுத்தாங்க. இதுவும் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான ரேட்டு தான். இது கம்மியாக வந்து உங்களால் வாங்க முடியாது. ஆக்சுவலாக இதில் ஒரு ஸ்டிக் ஒன்று வரும். அந்த ஸ்டிக்கு வாங்க நான் மறந்துட்டேன். அது இருந்தால் தான் வந்து பேர்டு வந்து அதில் ஏறி உள்ளே போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நைட் டைமில் எடுத்து ஷூட் பண்ணது. பார்த்திங்கன்னா சும்மா அது நம்ம ஒர்க் பண்ணும்போது அதை எடுத்து லேப்டாப்பில் விட்டு அது கூட விளையாண்டுட்ருப்பேன். நீங்கள் இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் வந்து ஹேண்ட் டைம் பண்ண பேர்டை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதை வெளியே வச்சு பழக்கிறீங்களோ அப்போ தான் அது பழகும். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அது கூண்டுள்ளே போட்டிங்கன்னா அது ஹேண்ட் டைம் பண்ணதே மறந்துடும். இப்போ என்னோடய பேர்டுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து பேர் வாங்கி போட்டிருக்கேன். பேர் வாங்கி போட்டால் கூட அது வந்து வெளியே வந்து விளையாடுறது தான் அது விரும்புது. இது வந்து மேல். ஆக்சுவலாக ஃபீமேல் வாங்கினேன். அந்த எல்லோ கலர் பார்த்திங்கன்னா ஃபீமேலு. ஆக்சுவலாக அது வந்து கொஞ்சம் இதோட பெரிய சைஸ் தான். இது வந்து என்னென்னா ஒரு 55 டேஸ் இருக்குன்னா அது வந்து மோர் தென் 75 டேஸ் இருக்கும். பெரிய சைஸு. எனக்கு டைமிங் அதுதான் கிடச்சிது. சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எது நான் வாங்கின மெயின் ரீசன் என்னென்னா, இது பார்த்திங்கன்னா வந்து தினையை திங்கவே இல்லை, சும்மா லைட்டாக தான் சாப்பிட்டுச்சு. ஆனால் வந்து ஹேண்ட் ஃபீட் கேட்டுகிட்டே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வந்து ஃபஸ்ட்டு வந்து 2 டைம்ஸ் வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணிவிட்டு 1 டைம்ஸ் வந்து தினை வச்சுருந்தேன். காலையில் மட்டும் தினை வச்சுருந்தேன். மீதி 2 டைம்ஸ் வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணேன். அப்போ அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பேர் வாங்கி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து 1 டைம் தான் ஹேண்ட் ஃபீட் பண்ணுறேன். ஏன்னா அது தின்னு பழகிறத பார்த்து இதுவும் திங்குங்கிறதுனால போட்டேன். கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
அதுவும் இல்லாமல் புதினா கீரை இதெல்லாம் கூட கொடுக்குறேன். அதெல்லாம் கூட நல்லா சாப்பிடுது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நான் நைட்டு மட்டும் ஹேண்ட் ஃபீட் பண்ணுறேன். அதுவும் பார்த்திங்கன்னா பியூர் செர்லாக் கிடையாது. நம்ம தினையை வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். தினை வந்து அந்த தோல் இல்லாத தினை, அதை அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட வந்து அந்த செர்லாக் ஸ்மெல் இருந்தால் தான் இது சாப்பிடுது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சோண்டு செர்லாக்கு மேலே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அதுக்கு கொடுக்குறோம். ஏன்னா வந்து வெறும் தினையை அரைச்சி கொடுத்தா அது சாப்பிட மாட்டிருக்கு. நான் 2-3 தடவை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், அது சாப்பிட மாட்டிருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து அந்த செர்லாக் டேஸ்ட் வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு. அதனால் வந்து அந்த செர்லாக் இருந்தால் தான் அது சாப்பிடுது. அதனால் என்னால் கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் செர்லாக் கொடுத்துட்ருக்க முடியல. ஏன்னா அதில் வந்து ஓரளவுக்கு மேலே நம்ம அதையே கொடுத்துட்டு இருந்தோம்னா உங்கள் பேடு மற்ற ஃபீடு எதுவும் எடுக்காது. அதுக்காக தான் சரி நம்ம இது மற்றதெல்லாம் வந்து மற்ற ஃபீடு சாப்பிட்டு பழக்கணும், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி இது பழக்கணுங்கிறதுக்காக தான் வந்து நான் வாலண்டியராக அதை வந்து செர்லாக்கை வந்து கட் பண்ணுறேன். அதனால் எடுத்த உடனே என்னால் கட் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறேன். இன்னொரு 10 டேஸ் 15 டேஸில் வந்து நான் ஃபுல்லாகவே ஹேண்ட் ஃபீடை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவேன். ஸ்டாப் பண்ணிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுங்களுக்கு தேவையான ஃபுட்டு தான் போடுவேன். ஃப்ரூட்ஸு நம்ம கொடுக்கலாம், காய்கறி ஐட்டம் கொடுக்கலாம். நான் அதை பற்றின டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழைய வீடியோ தான். ஃபஸ்ட் டைம் அதுக்கு வந்து தினையை கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக சாப்பிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருந்தது. சரி நான் ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணி வச்சது, சரி ஓகே இதையும் போடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா கூண்டுக்குள்ளே வைக்கும்போது அது சாப்பிடல. நான் வெளியே எடுத்து கையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தான் பழக்கினேன். இப்போ வந்து அதோட பேர் இருக்கிறதுனால அது சாப்பிட்றத பார்த்து இதுவும் சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஹேண்ட் டைம் பண்ணுறீங்க, உங்களுக்கு டைம் இருக்குன்னா நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுங்கள். 3 மந்த்ஸ் வரைக்கும் ஃபீட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மற்ற ஃபுட்டெல்லாம் கொடுத்து பழக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு வந்து அதாவது வைல்டு பேர்டு வந்து வேணும். அதாவது ஹேண்ட் டைம் பண்ணாத பேர்டு வேணும். இருந்தால் தான் அதோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்து இதுவும் அதுக்கேற்ற மாதிரி பழகிக்கும். அது கூட விளையாடுறது. என்னோடய பேர்ட் பார்த்திங்கன்னா அது கூடயும் விளையாடுது. ஆனால் வந்து நான் வெளியே எடுத்துட்டா திரும்ப கூண்டுக்குள்ளே போக மாட்டிருக்கு. நம்ம கையில் பிடிச்சி தான் கூண்டுக்குள்ளே விட வேண்டியதாக இருக்குது. சும்மா கூண்டு பக்கத்தில் எடுத்துகிட்டு போனாலே அது ஓடிடுது. ஏன்னா அது வந்து வெளியே விளையாடுறதுக்கு தான் வந்து ரொம்ப ஆசைப்படுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் கொஞ்ச நேரம் வச்சு ஸ்பூனில் ஃபீட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன பிளேட்டில் வச்சு கூட கொடுக்குறேன். இந்த வீடியோவில் தெரியும் பாருங்கள். சின்ன பிளேட்டில் நான் வச்சிடுறேன். அதுவாக சாப்பிட்டுக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாக சாப்பிட்டுக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ஹேண்ட் டைம் பண்ணுற பேர்டை வெளியே எடுக்கும்போது தயவுசெய்து ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுங்க வந்து எந்த டைமில் எங்கே பறக்கும் அப்படின்னு நம்மளால் வந்து சொல்லவே முடியாது. நான் இப்போ இந்த பேர்டை வெளியே எடுக்கிறேன்னா என்னோடய 2 ரூமையும் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். மெயின் ஹாலில் தான் ஓப்பன் பண்ணுறேன்னா ஃபேனை ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு தான் எடுப்பேன் எப்போவுமே. ஏன்னா நம்மளால் சொல்ல முடியாது, இது போய் ஃபேனில் அடிபட்டுரும். அதனால இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, நீங்கள் ஏதாவது பேர்ட்ஸ் வந்து பல்காக சேல் பண்ணணும் அப்படின்னு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களோட ஃபோன் நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ கொடுத்தீங்கன்னா நான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதாவது பல்க் சேலாக இருக்கணும். 1-2 பேர்டாக இருந்தால் வேணாம். ஸோ நீங்கள் பல்காக பண்ணுறீங்க அப்படின்னா சொல்லுங்கள். நான் வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஃப்யூச்சர் ப்ரைஸு ப்ளஸ் உங்களோட காண்டாக்ட் நம்பரோட அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலில் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இது பிடிச்சிருந்துச்சின்னா சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.